இங்கே புயலே வந்தாலும் சரி இந்த பிரியாணியை சாப்பிடாம நான் இங்கிருந்து நகரவே மாட்டேங்கிற மாதிரி தான் நாங்கள் வந்துட்டு இந்த திருப்பூரில் இந்த லக்ஸுரி எக்ஸ்போன்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸிபிஷனுக்கு வந்துட்டு போயிருப்போம். மொத்தமாக 2 நாள் இந்த எக்ஸிபிஷன் வந்து நடக்குங்க. அதாவது இன்னைக்கு ஜூன் 18 வந்து இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஜூன் 18 அப்புறம் 19 2 நாள் வந்து இந்த எக்ஸ்போ நடக்கும். அப்படி என்னன்னா அந்த எக்ஸிபிஷனில் ஸ்பெஷலாக இருக்குன்னு கேட்குறவங்களுக்கு இங்கே உங்களுக்கு நல்ல ட்ரெஸ்ஸஸ், அப்புறம் கிட்ஸுக்கு சம்மந்தப்பட்ட ஒரு சில ஐட்டம்ஸ், அப்புறம் ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ், மெயினாக இங்கே வெரைட்டியான ஃபுட் மெனுஸ் வந்து வச்சிருக்காங்க. ஸோ ஜூன் 19 அன்னைக்கு வந்துட்டு சாம் விஷுவல் சிங்கர் வந்துட்டு இந்த எக்ஸிபிஷனுக்கு வராரு. எல்லாமே முடிச்சதுக்கு அப்புறமா என்ட்ரன்ஸ்லேயே நம்மளுக்கு ஒரு பிரியாணி கடை இருக்கு. ஸோ அங்கே போயிட்டு நாங்கள் ஒரு சிக்கன் பிரியாணி வந்து ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம். டேஸ்ட் ஆக்சுவலி அட்டகாசமாக இருந்துச்சுங்க. பிரியாணி சாப்பிட்றப்பவே பின்னாடி செமையாக மழை பெஞ்சிட்டு இருந்ததுங்க. அந்த கிளைமேட்டோட சேர்த்து அந்த பிரியாணி சாப்பிட்றதுக்கு ஹெவன்லியாக இருந்தது. ஃபேமிலி ஆர் ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்துட்டு உங்களுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த எக்ஸிபிஷனுக்கு நீங்கள் ஜூன் 18 அல்லது 19 கூட்டிட்டு வாங்க. இந்த எக்ஸிபிஷனோட லொகேஷன் லிங்க் வந்து ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ணியிருக்கேன்.